மழைக்காலமாக இருக்கிறதுனால மழை ரிலேட்டடான சென்டென்சஸ் பார்க்கலாம். இப்போது நான் சரியான மழை இங்கே மலையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா we got caught in a downpour அப்படின்னு சொல்லலாம். டவுன்போர்னா கனமழையை குறிக்கும். ஸோ we got caught in a downpour அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி மழை விடுற மாதிரி இருக்குது, மழை விடுற வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு let's wait here until the rain lets up அப்படின்னு சொல்லிக்கலாம். let's wait here until the rain lets up அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, that's it with the lesson. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லெசன்ஸ் வேணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் கோர்ஸ் எடுத்துக்கலாம். அட் லோயஸ்ட் காஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். தேங்க்யூ ஸோ மச்.